மேரக்காய் கூட்டுக்கு ஒரு 1/4 டம்ளர் பருப்பு எடுத்துருக்கிறேன். குட்டி டம்ளருக்கு ஒரு 1/4 டம்ளர் பருப்பை நல்லா கழுவிட்டு ஒரு குக்கரில் போட்டு வச்சுக்கலாம். சவு காய் ஒரு காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட ஒரு தக்காளி, சின்ன தக்காளி 1, 3 பல் பூண்டு, ஒரு 5 சின்ன வெங்காயம், 4 பச்சை மிளகாய், இது எல்லாத்தையுமே குக்கரில் போட்டுட்டு 1/2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவை அதுக்கு தகுந்தாப்பில் போட்டுவிடுங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, கட் பண்ணி வச்சுருக்கிற சவு காய், இது கூட ஒரு சின்ன துண்டு பெருங்காய கட்டி, கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்க. இது சவுன்னு சொல்லுவாங்க, மேரக்காயின்னு சொல்லுவாங்க, ஒவ்வொரு இடத்துல ஒரு மாதிரி சொல்லுவாங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி குக்கரில் ஒரு 3 விசில் விட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு தேங்காய் அரைச்சிக்கலாம். 2 சில்லு தேங்காய், 1/4 ஸ்பூன் சோம்பு, 1/4 ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக ஜீரகம், ஒரு 4 சின்ன வெங்காயம், ஒரு பல் சின்னதாக ஒரு பல் பூண்டு, இது எல்லாத்தையுமே மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. இப்போ அரைச்சி வச்ச மசாலாவையும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஜார் அலசின தண்ணியும் ஊற்றி அப்படியே சிம்மில் வச்சு பக்கத்து அடுப்பில் கொதிக்க வச்சுக்கலாம். நம்ம அதுக்குள்ளே தாளிச்சிக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் உப்பு பத்தல உப்பு போட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, ஒரே ஒரு காஞ்ச மிளகா, ஒரு 10 போல் சின்ன வெங்காயம் போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வதக்கிக்கங்க. கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் பக்கத்து அடுப்பில் சிம்மில் வச்சு அப்படியே கொதிச்சிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அது கூட எடுத்து கொட்டிட்டு கொஞ்சமாக கடாயில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு இறக்கிட்டு கடைசியாக மல்லி இலை தூவி இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான மேரக்காய் கூட்டு ரெடி. இது சாதத்தில் போட்டு பிசைஞ்சிக்கலாம், சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும், சைடிஷ்ஷாக வச்சுக்கலாம்.